அனைவருக்கும் வணக்கம். Yashwin Sk யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கான்டாக்டர், ஏர் கண்டிஷனரில் யூஸ் பண்ணுற கான்டாக்டரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கான்டாக்டருடைய ஒர்க்கிங் பிரின்சிபல் என்ன, இதை எப்படி செக் பண்ணணும், இதில் என்னென்ன எப்படி ஒயரிங் கொடுக்கணும், இதெல்லாம் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த கான்டாக்டருடைய ஃபங்க்ஷன்ஸை எப்படி நடக்குது, எதுக்காக இந்த கான்டாக்டர் நம்ம யூஸ் பண்ணுறோம், இது சம்மந்தமாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏர் கண்டிஷனர் சர்வீஸ் அண்ட் ரிப்பேர் தொழில் கற்றுக்கிட்டு சொந்தமாக தொழில் கற்றுங்க வேணும் என்ற எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களுடைய பயிற்சி நிலையத்தை அணுகுங்க. சிறந்த முறையில் பயிற்சி தரோம். 1 மந்த் கோர்ஸ் தான், பார்ட் டைமாக தான் கற்றுக் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஈஸியாக 1 மந்த்துக்குள்ளே கற்றுக்கலாம். ஃபீஸும் ரொம்ப லோ தான். வித் சர்டிஃபிகேஷனோடு நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி தரோம். ஸோ இந்த வேலை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா வெளிநாட்டிலையும் நீங்கள் ஜாப் எடுத்துக்கலாம், செய்யலாம், வேலை செய்யலாம். வெளிநாடு போயும் வேலை செய்யலாம், இல்லை நம்ம நாட்டிலே இருந்துட்டு கூட நீங்கள் வேலை நிறைய கம்பெனிஸ் நிறைய இண்டஸ்ட்ரீஸ்லாம் இந்த ஏர் கண்டிஷனர் யூசேஜ் நிறைய இருக்கிறதுனால வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய ஏர்ன் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, சொந்தமாக நீங்கள் தொழில் தொடங்கி ஒரு ஓனராக இருந்து பல பேருக்கு நீங்களும் வேலை கொடுக்கலாம். அதனால் இந்த தொழிலை கற்றுக்கிட்டு சிறந்த முறையில் பயிற்சி பெற எங்களோட தொழிற்பயிற்சி நிலையத்தை அணுகுங்க. நேரடியாக கற்றுங்க. குறைந்த காலத்தில் உங்களுக்கு பயிற்சியை சிறந்த முறையில் நாங்கள் வழங்க காத்திருக்கிறோம். நாங்கள் போடுற இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் இந்த வீடியோஸ் அனுப்புங்க. அவங்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்க நாங்கள் சொல்லிக் கொடுக்குற அந்த தொழில்நுட்பங்கள்லாம் கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க வேலை இது சம்மந்தமாக வேலை செய்கிறாங்களோ இல்லையோ அவங்க வீட்டில் இருக்கிற ஏசியாவது அவங்க பார்த்துக்கிறதுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப ஏன்னா அப்போ தான் எங்களுக்கும் ஒரு ஊக்கமாக இருக்கும். நிறைய வீடியோஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்கள் எங்களுக்கு ஊக்கம் கொடுத்தீங்கன்னா தான் எங்களுக்கும் நல்ல வீடியோஸ்லாம் போகிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கான்டாக்டர் கம்ப்ரஸர் மற்றும் ஃபேன் மோட்டருக்கு போகிற எலக்ட்ரிசிட்டி பவரை அலோவ் பண்ணுறதுக்கும் பிளாக் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. இன்னும் அதை எதுக்கு அலோவ் பண்ணுறது, பிளாக் பண்ணுறதுன்னா, அதாவது கம்ப்ரஸருக்கு அதிகமான வாட்ஸ்னால அதிகமான லோடு எடுக்கும். அப்போ அந்த பவர் டைரெக்டாக நம்ம பிசிபி போர்ட்லேருந்து அந்த லோடு வந்துச்சுன்னா அந்த பிசிபி போர்டு சீக்கிரமாக எரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்துச்சு. பழைய மாடல் ஏசிலாம் அந்த மாதிரி தான் அடிக்கடி பிசிபி போர்டு எரிஞ்சு போயிடும். ஸோ இதெல்லாம் நம்ம இந்த பிசிபி போர்டுக்கு லோடு போகக்கூடாது. டைரெக்டாக இதோடைய சப்ளை கான்டாக்டர் மூலிமா கம்ப்ரஸருக்கு போயின்னுன்றதுக்காக தான் இந்த கான்டாக்டரை நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த கான்டாக்டரில் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ரிலே ஒன்று இருக்கும் கீழே. அந்த ரிலே தான் அந்த ரிலேயில் பவர் சப்ளை வரும்போது அது எனர்ஜைஸ்ட் ஆகிடுச்சு, மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் உருவாகிட்டு அந்த கான்டாக்டரில் இருக்க ப்ளஞ்சராக அப்படி உள்ளே வலிக்கும். அந்த கான்டாக்டர் உள்ளே வலிச்சது என்னன்னா பவர் சப்ளை இன்புட்லேருந்து அவுட்புட்டு போகும். திரும்பி எப்போ அங்கே கட் ஆஃப் ஆகுதோ, அந்த இன்டோரில் எப்போ கட் ஆஃப் ஆகும்போது அந்த ரிலேக்கு வர பவர் சப்ளை கட் ஆனதுமே அந்த ரிலே விட்டுரும். அப்போ என்ன ஆகுனா, நார்மலாக அந்த கான்டாக்டர் இருக்கும்போது நார்மலாக ஓப்பனாக இருக்கும். அந்த பவர் சப்ளை எப்போ இன்டோர்லேருந்து வருதோ அப்போ க்ளோஸ்ட் ஆகிடும். க்ளோஸ் ஆகுதுமே பவர் சப்ளை இங்கேருந்து இன்புட்லேருந்து அவுட்புட்டுக்கு போகும். கான்டாக்டரோட இன்புட்லேருந்து அவுட்புட்டுக்கு போகும். ஸோ இதுக்காக தான் நம்ம இந்த கான்டாக்டரை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ இந்த கான்டாக்டரில் எப்படி செக் பண்ணணும், இந்த கான்டாக்டர் நல்லா இருக்கா நல்லா இல்லைன்றதை. இப்போ இந்த கான்டாக்டரில் பாருங்கள், இதுதான் சிங்கிள் போல் கான்டாக்டர், சரிங்களா? சிங்கிள் போல் கான்டாக்டரு இதுதான் நம்ம எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றதை பார்க்க போகிறோம். இப்போ இந்த சிங்கிள் போல் கான்டாக்டர் நல்லா இருக்கா பாருங்கள். இது கீழே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ரிலே. அதோடைய ரிலே கீழே அந்த வைண்டிங் மாதிரி இருக்குது பாருங்கள், சின்ன வைண்டிங் போல். அதுதான் அதோடைய ரிலே. இதுதான் நம்ம மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் உருவாக்கி கீழே அந்த கான்டாக்டரை வலிக்கும். ஸோ அது வழியாக தான் நம்ம இன்புட்லேருந்து அவுட்புட்டு ஃப்ளோ போகுது. எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அந்த ரிலேக்கு ஒரு ஒயர் கொடுத்துருவோம். ஒரு ஃபேஸு ஒரு நியூட்ரல் கொடுக்கணும். ஏன்னா எந்த இது ஃபங்க்ஷன் ஆனாலும் ஒரு ஃபேஸ் நியூட்ரல் தேவை. அதனால் அந்த சின்ன ரிலேக்கு ஒரு ஃபேஸு ஒரு நியூட்ரல் லைன் கொடுத்துடலாம். கொடுத்து முடித்த பிறப்பு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கான்டாக்டரோட இன்புட் இருக்கு இல்லையா, இன்புட்லேருந்து ஒரு நியூட்ரல் ஒரு ஒயர் நியூட்ரல் எங்கே கொடுத்துருமோ அங்கேயும் ஃபேஸ் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு ஃபேஸ் ஒயரையும் கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த நியூட்ரல் ஒயர் கொடுக்க வேண்டிய இடத்துல அங்கே ஒரு ஒயரை அப்படியே அந்த ரிலே கிட்ட எடுத்து ஜாயின் பண்ணிக்கிறோம். ஜாயின் பண்ணிட்டோமா, அதே மாதிரி அந்த சைடும் அதே மாதிரி ஒரு ஒயர் கிளிப்பு போட்டு, இல்லை ஸ்க்ரூ இருந்துச்சுன்னா ஸ்க்ரூ டைப்பாக இருந்துச்சுன்னா ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிவிட்டு அதை டைட் பண்ணிங்க. ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிவிட்டு நல்லா பக்காவாக டைட் பண்ணிவிட்டு அதையும் அந்த ரிலேவுடைய இன்னொரு பக்கத்தில் சொருவிடுங்க.
ஸோ நம்ம சொருவிட்டோம்னா என்ன ஆகும்னா இப்போ ஃபேஸ் நியூட்ரல் கண்டிப்பாக இதுக்கு வந்துடும். இப்போ நம்ம நல்லா டைட் பண்ணிக்கணும். ஏன்னா லூஸ் கனெக்ஷன் இருந்துச்சுன்னா அது சில டைமில் வந்து ஸ்பார்க் வரும், எரிஞ்சிடும், அந்த ரிலேலாம் எரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் இப்போது அந்த ரிலேவோட சைடில் கொடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ இந்த சைடில் வந்து நியூட்ரல் கொடுத்துருக்குறோம், அந்த சைடில் வந்து ஃபேஸ் கொடுத்துருக்கோம். அந்த ரெட் கலர் ஒயரில் நியூட்ரல் கொடுக்கும். ரெட் கலர் ஒயிட் இருக்குது பார்த்திங்களா, அது நியூட்ரல். அந்த சைடில் அந்த சைடு இருக்கிறது வந்து க்ரீன் கலர் ஒயிட் மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அங்கே வந்து ஃபேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இதை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம என்ன பண்ண போகிறோம், சப்ளையில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அப்போ நேராக டேரெக்டாக வந்து மெயின் போர்ட்டில் எடுத்து வந்துட்டு ஃபேஸ் நியூட்ரல் கரெக்டாக சொருவிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணுறோம். சுவிட்ச் ஆன் பண்ணதுமே சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு செக் பண்ணுறோம். சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு செக் பண்ண போகிறோம். செக் பண்ணால் பவர் சப்ளை இங்கே வருதான்றது டெஸ்ட் வச்சு பார்க்குறோம். இப்போ ஃபேஸ் வர வேண்டிய இடத்துக்கு ஃபேஸ் வரல, பார்த்தா இங்கே வந்து ஒயர் நம்ம மாற்றி கொடுத்துருக்கனால ஃபேஸ் அந்த சைடு வரல, நியூட்ரல் சைடு வந்து ஃபேஸ் வருது. ஸோ அதனால் என்ன பண்ணோன்னா நம்ம திரும்பி அதை நம்ம ஒயரை மாற்றி கொடுத்துட்டு ஃபேஸ் இந்த சைடு வர மாதிரி நியூட்ரல் அந்த சைடு வர மாதிரியும் மாற்றி கொடுத்துருவோம் ஒயரை. ஸோ ஒயரை மாற்றி கொடுத்துட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு திரும்பி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம கரெக்டாக வருதா இல்லையான்றதை நமக்கு கிளியராக தெரியும். ஒயரை மாற்றி கொடுத்துருவோம். ஒயரை மாற்றி கொடுத்துட்டு இப்போ செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம ஃபேஸ் கரெக்டாக வருதா பாருங்கள். ஃபேஸ் சைடு வந்து ஃபேஸ் வந்துருச்சு. இந்த டெஸ்டர் எரியுது பாருங்கள், தெரியுதுங்களா? டெஸ்டர் நல்லா தெரியுதா? ஸோ டெஸ்ட்டை வச்சு நம்ம செக் பண்ணுறோம். ஆனால் அவுட்புட்டு பாருங்கள், அவுட்புட்டாக வந்துருச்சு. சரியா? ஸோ அப்படி இது மாதிரி வந்துருச்சுன்னா கான்டாக்டர் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது ஒன்று கூட நல்லா கிளியராக கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது, கிளாம் மீட்டரில் நம்ம வோல்டேஜில் வச்சுட்டு, வோல்டேஜ் ரேஞ்சில் வச்சுட்டு அந்த ப்ரோப்பை வந்து இந்த கான்டாக்டரை இன்புட்டு, இதுதான் வந்து இன்புட்டு, ஃபேஸோடைய இன்புட்டு செக் பண்ணுறோம். வோல்டேஜ் கரெக்டாக வருது, 231 வருது. ஸோ அதே மாதிரி வந்து அவுட்புட்டும் நம்ம வருதான்னு பார்த்துக்கலாம். இதே வோல்டேஜ் கரெக்டாக நம்ம அவுட்புட்டும் வரணும். ஸோ அவுட்புட்லேயும் நம்ம வச்சு பார்க்குறோம், ஃபேஸ் நியூட்ரலில் வச்சு பார்க்குறோம், அங்கேயும் கரெக்டாக வருது. ஸோ அப்போ வந்து கான்டாக்டர் வந்து நல்லா இருக்குது. இந்த பாருங்கள், அந்த ரிலேக்கும் நம்ம வச்சு பார்க்குறோம், ரிலேக்கும் சப்ளை வருதா, அங்கேயும் வருது. அந்த ரிலேக்கு சப்ளை வந்ததுனால தான் இந்த கான்டாக்டர் இன்புட்லேருந்து அவுட்புட்டு போச்சு. இல்லைன்னா வந்து இந்த கான்டாக்டர் வந்து இன்புட்லேருந்து அவுட்புட்டு போகாது. ஒயர் எப்படி கொடுத்துருக்கோம் தெரியுதுங்களா? நம்ம சைடில் இந்த சைடில் நியூட்ரல் கொடுத்துருக்குறோம், இந்த சைடு வந்து ஃபேஸ் ஒயர் கொடுத்துருக்குறோம். ஸோ இப்போ வந்து நம்ம இதை எப்படின்னா நம்ம இன்டோர்லேருந்து வர சிபி லைனுன்னு சொல்லுவோம். சிபி லைன் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணோம். இது சிபி லைன். சிபி லைன் எப்படி கொடுக்குறதுன்றதை பார்ப்போம். நம்ம நார்மலாக வந்து ஏசியில் ஒயரிங் கொடுக்குறது இப்படி தான். ஃபேஸ் நியூட்ரல் டேரெக்டாக இங்கே இன்புட்டில் வந்துருச்சு பாருங்கள். இது வந்து ஃபேஸு ஒரு நியூட்ரல், சரியா? ஒரு ஃபேஸு ஒரு நியூட்ரல் கொடுத்துட்டோம். சைடில் வந்து ரிலேக்கு ஒரு நியூட்ரலும் கொடுத்தாச்சு. அந்த சைடில் வந்து சிபி லைன். அது இப்போ நம்ம ஃபேஸ் நியூட்ரல் மட்டும் கொடுப்போம், சரியா? ஃபேஸ் நியூட்ரல் மட்டும் கொடுத்துட்டு சுவிட்ச் ஆன் பண்ணலாம். சுவிட்ச் ஆன் பண்ணி பவர் சப்ளை ஆன் பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணுவோம். இப்போ செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை வருதா, பவர் வருதா, இன்புட்டு வந்துருச்சு. அதே மாதிரி அவுட்புட்டு வருதான்னு பார்க்கணும். அவுட்புட்டு வருமா, வரல. ஏன் வரலன்னா அந்த சிபி லைன் நம்ம கொடுக்கல, அதனால் வந்து அது பவர் வராது. பாருங்கள், இன்புட்டு மட்டும் வருது, 232 231 வருது பாருங்கள், இன்புட்டு வந்துருச்சு. ஆனால் அவுட்புட்டு வராது. காரணம் என்னென்னா நம்ம இங்கே நியூட்ரல் மட்டும் தான் கொடுத்துருக்கோம், அந்த ரிலேக்கு போக வேண்டிய பவர் சப்ளை நம்ம கொடுக்கல. அதை தான் நம்ம வந்து இண்டோர்லேருந்து வர சிபி லைனுன்னு நம்ம சொல்லுவோம் நம்ம. ஸோ இண்டோர்லேருந்து வருது இல்லையா ஒரு லைனு, அதுதான் சிபி லைன். அந்த லைனை தான் இங்கே கொடுக்கணும், அந்த சைடில் கொடுக்கணும். ஸோ அப்போ அதை நம்ம ஜாயின் பண்ணால் தான் இந்த கான்டாக்டரு ஒர்க் ஆக தொடங்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த ஒயர் எடுத்துகிட்டு திரும்பி போய் அந்த ஃபேஸோடைய கனெக்ட் பண்ணலாம். ஃபேஸ் ஒயர் இருக்குது இல்லையா, இந்த எல்லோ கலர் பாருங்கள் ஃபேஸ் ஒயர். ஸோ அதை எடுத்து ரெண்டுத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ப்ளக்கில் சொருவி பாருங்கள், 2 ஒயரும் ஒன்றா சொருவியாச்சு. ஒன்றா சொருவிட்டு நியூட்ரல் தனியாக இருக்குது, ரெட் கலர் நியூட்ரல். இதில் இந்த 2 எல்லோ வந்து ஃபேஸ் கொடுத்துருக்குறோம் பாருங்கள், சொருவியாச்சு. சொருவிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணுறோம். சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம போய் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ செக் பண்ணும்போது பாருங்கள், டெஸ்ட் வைக்கணும், பவர் சப்ளை வருதா, பவர் சப்ளை வந்துருச்சு. ஸோ இன்புட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவுட்புட்டு பார்க்குறோம். அவுட்புட்டும் நம்ம ரிலேவோட அந்த கொடுத்துருக்கதும் வந்திருக்கு, அவுட்புட்டும் வந்துருச்சு. ஸோ அப்போது இந்த கான்டாக்டர் வந்து நல்லா ஒர்க் ஆகுது. ஸோ அதை நம்ம கன்ஃபார்மாக எடுத்து இந்த கான்டாக்டர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கிளாம் மீட்டர் வச்சு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வச்சு பார்த்தோம் இல்லையா, அதேமாதிரி ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக திரும்பி நம்ம கிளாம் மீட்டர் வச்சு, ஏன்னா ஃபேஸ் வந்துருச்சு, நியூட்ரல்லாம் கரெக்டாக வருதான்னு பார்க்கணும். சில டைமில் நியூட்ரல் கட் ஆகிடுச்சுன்னா கூட சரியாக வராது. அதனால் பாருங்கள், நியூட்ரலும் கரெக்டாக வருது. ஸோ இன்புட் அவுட்புட் ரெண்டுமே வந்துருச்சு. இந்த கான்டாக்டர் வந்து நல்லா இருக்குது. ஸோ இந்த கான்டாக்டரோட ஒயரிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம ஏர் கண்டிஷனர் கொடுக்குறோம். இன்புட்டு பாருங்கள், லைனு, நியூட்ரலு, எர்த்து, சிபி லைன். இந்த சிபி லைனுன்றதில் தான் வந்து நம்ம அந்த ரிலே லைன், அதை தான் சிபி லைனுன்னு சொல்லுவோம், அதுதான் ரிலே லைனு. அந்த ரிலே லைனில் தான் வந்து இன்டோருடைய இன்புட்டை கொடுப்போம். ஒரு சைடு நம்ம நியூட்ரல் எடுத்துப்போம். நம்ம நியூட்ரல் வந்து அதுலேருந்தே லிங்க் பண்ணிப்போம்.
ஸோ ஃபேஸ் நியூட்ரல் டைரெக்டாக பவர் சப்ளை கான்டாக்டரோட இன்புட்டுக்கு வந்துடும். இந்த அவுட்புட் இந்த இன்டோர்லேருந்து பவர் சப்ளை வந்தால் தான் அவுட்புட்டுக்கு லைன் போகும். ஸோ அவுட்புட்டுக்கு போனால் தான் கெப்பாசிட்டர்லேருந்து கம்ப்ரஸரு, அதே மாதிரி ஃபேன் மோட்டருக்கு இந்த லைன்லாம் போகும். ஸோ இன்டோர்லேருந்து சிக்னல் வரல, லைன் வரலன்னா இந்த கான்டாக்டர் ஒர்க் ஆகாது. ஸோ அதை கவனமாக பார்த்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரடியாக பயிற்சி பண்ண எங்களுடைய பயிற்சி நிலையத்துக்கு வந்து சிறந்த முறையில் பயிற்சி எடுத்துங்க. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது Yashwin Sk.